அது நீ அதனோட குழந்தைகளாம் வீட்டுல இருக்க. எப்படி ஏமாந்து உள்ள வந்துருச்சு. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. பிடிக்க வேண்டாம் பாவம். உடிச்சிட்டு விட்டுலாங்க. நான் என்ன விட போறேன். கழிச்சு போச்சுங்க. அப்படியே உள்ள வாங்க. ஐயோ அதுல போய் அடிக்குது. நல்லா பேண்டு வச்சிருச்சுங்க பூரா. இருக்கு கேட்டால் போகுது. நான் என்ன நான் வீட்டுல இருந்து வண்டி எடுக்கல. அந்த பக்கம் போய் விழுந்துருக்குதுங்க. அங்க போயிடுச்சு. வந்துருங்க. இப்போ இங்க இருந்தாலும் வந்துருக்கு. கழிச்சிருச்சு. ஓடிடு. வாட தம்பி கிளம்புறீங்களா?